வாங்க டிஸ்ட்ரிக்ட் லெவல் கார் ரேஸ் பார்க்கலாமா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா இவங்க சியர் பண்ணுறதுக்காக டைகர் அண்ட் உல்ஃப் ஸ்டார்ட் பண்ணியிருந்தாங்க. இப்போ தான் ரேஸ் ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஸோ இது எப்படின்னா 6x6 ட்ராக்ல 6 கார் போகும். ஸோ இது மாலில் தான் நடந்தது. ஸோ எல்லா பேரண்ட்ஸும் எல்லா ஸ்கவுட்டும் வந்திருந்தாங்க. செம்ம ஜாலியாக இருந்தது. மேலே இருந்தும் எல்லோரும் பார்த்துட்டு இருந்தாங்க. அப்புறம் நிறைய கூட்டம் வந்துருச்சு. ஃபுல்லாக இருந்தது. செம்ம ஜாலியாக இருந்தது. இது நம்மளே பண்ணுற காரு. ஸோ இது நம்மளா க்ரியேட்டிவாக எவ்வளோ பண்ணுறோம், ஸ்பீடு எல்லாமே அழகாக பண்ணுவோம். ஸோ எல்லா கிட்ஸ்க்கும் இது ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்ம கார் வரணும் ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு ரேஸில் இவங்க எல்லாருக்கும் அழகாக கொடுத்துட்டு இருந்தாங்க. அன்றைக்கி அவங்களுக்கு பர்த்டே. ஸோ எல்லாருக்கும் ஃப்ளாகு அண்ட் ப்ரேஸ்லெட் கொடுத்தாங்க. ஸோ இங்கே அழகாக இதான் ட்ராக்கு. ஸோ உங்களுக்கு கார் அழகாக சல்லுன்னு வரும். செம்ம ஸ்பீடாக இருக்கும். இந்த கார் ரேஸ் சூப்பராக இருந்துச்சு. மேலே வந்து டைகரும் உல்ஃபும் ராக் பேப்பர் சிசர் விளையாண்டுட்டு இருந்தது. அது ரொம்ப ஜாலியாக எல்லா கிட்ஸ் கூடயும் விளையாண்டுட்டு ஃபன் பண்ணிகிட்டு இருந்தாங்க. அப்புறம் லாஸ்ட்டாக அவார்ட்ஸ்லாம் கொடுத்துட்டு எங்கள் பேக் தான் வின் பண்ணுச்சு டிஸ்ட்ரிக்ட் லெவலில். ஸோ இது எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக இருக்கும். நம்மளோட கார் என்ன லெவல் என்ன ஸ்பீட் எல்லாமே கால்குலேட் பண்ணி அழகாக ஜென்ரேட் பண்ணி வந்துடும் சிஸ்டமில். இப்போ பார்த்தீங்கன்னா 1 2 3 4 5 ஸோ அதை அழகாக அரேஞ்ச் பண்ணிடுவாங்க. அங்கேயும் உங்களுக்கு சிஸ்டமில் ஸ்பீடு என்ன 1 2 3ல வந்துடும். ஸோ உங்களுக்கு ஆவரேஜ் ஆஃப் 6 எடுப்பாங்க. அதில் உங்களுக்கு கார் ஃபஸ்ட்டுன்னு பார்ப்பாங்க. நம்ம பேக் வின் பண்ணிடுச்சு. தேங்க்யூ ஃபார் வாட்சிங். பை பை. லவ் யூ ஆல்.